நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கை மருத்துவத்தின் இன்று ஒரு தகவல். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் வெந்தயத்தை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு தண்ணீர்லேயோ அல்லது மோரிலையோ கலந்து வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால சர்க்கரை நோய் கட்டுப்பாடோடு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வெந்தயத்தை உடல் சூடு உள்ளவர்கள், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்டா கண்டிப்பாக இது நீங்கும். வயிற்றில் ஏற்படும் கோளாறுகள் அனைத்திற்கும் வெந்தயம் சாப்பிடுவதன் மூலமாக பயன் கிட்டும். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.